நான் ஹீலா பிரியா விஜய் பேசுறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்ல இருந்து. இப்ப நம்ம பார்க்க போற இந்த வீடியோ பாத்தீங்கன்னா பிரீத்திங் டிஃபிகல்ட்டிக்கு என்ன அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அக்குப்ரெஷர் பாயிண்ட் மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த வீடியோல அக்குப்ரெஷர் பாயிண்ட் தவிர சுஜோக் மெத்தட்ல எப்படி பிரீத்திங் அந்த கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்றது. ஸோ மெயினா சுவாச கோளாறு பிரச்சனை, பிரீத் பண்றதுல ப்ராப்ளம் இருந்தது, ஆக்சிஜன் சப்ளை சரியான அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கல, நம்மளால சரியா சுவாசிக்க முடியல, இல்ல யாருக்காச்சும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா எப்படி அவங்கள ரெக்கவர் பண்ணலாம், இதுல இருந்து ஒரு இம்மீடியட் ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பா அதுல இன்ஸ்டன்ட் அண்ட் பெர்மனன்ட் ரிலீஃபே உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு 3 மெத்தட்ல உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் மெத்தட் அக்குப்ரெஷர்ல என்ன பாயிண்ட் எல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்றதும், அடுத்தது சுஜோக் மெத்தட்ல எப்படி இந்த ப்ராப்ளம சால்வ் பண்றது, இந்த பிரீத்திங் இஷ்யூவை சால்வ் பண்றது, தென் மோக்ஷா தெரப்பில எப்படி பண்றதுன்றது பார்க்க போறோம். ஏன் இந்த வீடியோ இப்ப பண்ணிருக்கிறதுனா, இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா லைக் ஃபீவர், இந்த பேண்டமிக் சிச்சுவேஷன்ல நிறைய பேர் பயப்படுறது திடீர்னு அந்த மூச்சு கோளாறு வந்தா என்ன பண்றது, இல்ல இன்கேஸ் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணா எப்படி அதை ஹேண்டில் பண்றது அப்படின்றது தான். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க. அதே மாதிரி இது மேக்சிமம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஷேர் பண்ணும்போது நீங்க கண்டிப்பா ஒரு உயிரை காப்பாத்துறீங்க, அட்லீஸ்ட் நீங்க ஹெல்ப் பண்றீங்க. அந்த ஒரு பெனிஃபிட்ன்றதை விட லைக் அவங்களுக்கு அது பெனிஃபிட்டா இருக்கும். அதுதான் உண்மை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்கை இந்த கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. தென் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேக்ஸிமம் மேக்ஸிமம் உங்களோட கான்டாக்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா P6, அதாவது பெரிகார்டியம் 6. ஏன் உங்களுக்கு அந்த சொல்லும் போது அந்த பாயிண்டோட பேரும் சொல்றேன் அப்படின்னா, ஸோ அக்குப்ரெஷர் அக்குபஞ்சர் தெரிஞ்சவங்களுக்கு இந்த பாயிண்ட் பேரை வச்சு அவங்க லொகேஷன் இது பண்ணிடலாம். இதை பத்தி எதுவுமே தெரியலனாலும் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ உங்களுக்கு அந்த லொகேஷன் காமிக்கும் போது நீங்க ஜஸ்ட் அந்த லொகேஷன்ல நீங்க ப்ரெஷர் கொடுத்தாவே போதுமானது. அதே போல நான் உங்களுக்கு எந்தெந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் காமிக்கிறோமோ அந்த பாயிண்ட்ல மினிமம் 1 மினிட், மேக்ஸிமம் நீங்க ஒரு 2 to 3 மினிட்ஸும் கொடுக்கலாம், தப்பில்லை. பட் மினிமம் 1 மினிட் கொடுத்தாவே அந்த பாயிண்ட்ஸ் நல்லா ஸ்டிமுலேட் ஆயிட்டு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதே போல 2 times a day பண்ணுங்க. இன்கேஸ் ரொம்ப பிரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கு அப்படின்னா 4 hours ஒன்ஸோ இல்ல 2 hours ஒன்ஸோ தாராளமா இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாமே பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் P6, அதாவது பெரிகார்டியம் 6. இது ஈஸியா லொகேட் பண்ணலாம். ரிஸ்லைன் இருக்கு பாத்தீங்களா, ரிஸ்லைன்ல இருந்து உங்களுடைய மிடில் இருக்கிற 3 ஃபிங்கர் இப்படி வச்சிங்கன்னா அந்த 3rd ஃபிங்கர் முடியிற இந்த இடம் தான் P6. ஸோ இந்த இடத்துல உங்களோட ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை யூஸ் பண்ணி, இண்டெக்ஸ் ஃபிங்கர்லயும் பாத்தீங்கன்னா இந்த போர்ஷன், இப்ப பாத்தீங்கன்னா நீங்க எதனா ஒரு சென்ஸ் பண்றீங்கன்னா இந்த இப்படி வச்சு நீங்க சென்ஸ் பண்றதை விட இந்த போர்ஷனை வச்சு நீங்க ஒரு சென்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அது நல்லா ஃபீலிங் தெரியும். ஹாட்டோ சில்னஸோ இல்லை எதுவுமே. அதே போல அக்குப்ரெஷர்லயும் பாத்தீங்கன்னா ஸ்டிமுலேட் பண்ணும்போது இந்த பாயிண்ட் பட்டா உங்களுக்கு நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். ஓகே, ஸோ இதுதான் நம்ம இந்த சென்சேஷனல் பாயிண்ட். இது ஸோ இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு ஒரு 1 மினிட் மைல்டு ப்ரெஷர் கொடுங்க, ரொம்ப அழுத்தணுன்ற அவசியம் இல்லை. அடுத்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. இது LU6, அதாவது லங் 6, லங் நுரையீரல் மெரிடியனோட 6th பாயிண்ட். இதுவும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் கையை இப்படி லைட்டா ரைஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இப்படி இந்த இது இருக்கும். இது பேர் பைசப்ஸ் டெண்டன், இருதலை தசைநார் அப்படின்றது. ஸோ இதோட இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பள்ளம், இப்படி ஒரு பள்ளம் இருக்கும் இந்த டெண்டனுக்கு பக்கத்துல, தசைநாருக்கு 2 சைட்லயுமே. ஸோ வெளிப்புற பள்ளம், அதாவது கட்டவரல் இருக்கிற அந்த சைட்ல இருக்கிற அந்த பள்ளத்துல இருந்து நீங்க என்ன பண்ணணும்னா இந்த இடத்துக்கும், இப்ப பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நான் இங்க மார்க் பண்றேன், இந்த பள்ளம் இருக்கிற இந்த இடத்துக்கும், இப்ப பாத்தீங்கன்னா ரிஸ்லைன்ல இந்த இடம் இருக்கும். இந்த இடம் LU9 சொல்லுவோம். இந்த இடத்துல ப்ரெஷர் நீங்க இப்ப கொடுக்க வேண்டாம். ஸோ இந்த லைன் இங்க இருந்து இப்படி ஒரு இமேஜினரி லைன் வரைஞ்சுக்கணும். ஸோ இந்த பாதையில தான் இதுதான் லங்கோட அந்த பாதை. ஸோ இந்த இடத்துல தான் இந்த பாயிண்ட் இருக்கு. இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் உங்களோட 4 ஃபிங்கர்ஸ் இப்படி வச்சுக்கோங்க. 4th ஃபிங்கர் முடிஞ்ச பிறகு அந்த இடத்துல இருந்து மறுபடியும் ஒரு 3 ஃபிங்கர்ஸ் வைக்கணும். ஸோ அந்த 3rd ஃபிங்கர் முடிகிற இந்த இடம் தான். ஸோ டோட்டலா உங்களுடைய 7 ஃபிங்கர்ஸ் வைப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 4 ஃபிங்கர்ஸ், தென் ஒரு 3 ஃபிங்கர்ஸ் வைக்கும் போது இந்த பாயிண்ட் தான் LU6. இது ரொம்ப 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 ரொம்ப
எதுக்காக இத்தனை ரொம்ப சொல்றேன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான பாயிண்ட். நல்ல லங்குக்கு வந்து ஆக்சிஜன் நல்லா சப்ளை ஆகும். இந்த பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான எஃபெக்டிவான பாயிண்ட். ஸோ இந்த மாதிரியும் ப்ரெஷர் கொடுக்கலாம், இல்லை மைல்டாக இந்த மாதிரி அக்கு மசாஜும் வந்து பண்ணலாம். அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இது கட்டை விரல். இது நம்ம சொல்ற பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ரைட் ஹேண்ட் இல்ல லெஃப்ட் ஹேண்ட் எதுல வேணாலும் பண்ணலாம். லெஃப்ட் ஹேண்ட்ல பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியரா இருக்கும். அதனாலதான் வந்து இப்ப நம்மளுக்கு பண்ணிக்கிறோம், இல்ல நம்ம யாருக்காவது பண்றோம் போது அவங்களோட ரைட் ஹேண்ட்ல பண்ணலாம். பட் நம்மளுக்கு பண்ணிக்கிறோம் அப்படின்னும் போது லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஈஸி. எனி ஹேண்ட்ல வேணாலும் பேசிக்கா பண்ணலாம். ஏன்னா பைலேட்ரல் தான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே. சோ அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட்டை விரலோட இந்த நெயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த நகக்கண்ணோட அவுட்டர் சைடு கார்னர்ல இருக்கிறது தான் வந்து அடுத்த LU11 என்ற இந்த பாயிண்ட் தான் இப்ப மார்க் பண்ணிருக்கிற இந்த பாயிண்ட். ஓகே, சோ இந்த இடத்துலயும் ஒரு 1 மினிட்க்கு வந்து நல்ல பிரஷர் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட் வந்து REN 22ன்ற இந்த பாயிண்ட் லொகேட் பண்றது ரொம்ப ஈஸி. ஜஸ்ட் நம்மளுடைய தொண்டைக்குழி இந்த இடத்துல எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு குழிவான பகுதி மாதிரி இருக்கும். இங்க வந்து மைல்டு பிரஷரே வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ பாயிண்ட்ஸ் எல்லாமே அசெட் வந்து ஒரு 1 மினிட் போதுமானது. இந்த இடத்துல ஒரு 1 மினிட். அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா REN 17ன்ற பாயிண்ட். ஸோ அது பாத்தீங்கன்னா 2 செஸ்ட் ஏரியாவுக்கும் மிடில்ல நெஞ்சு பகுதியில வந்து வர பாயிண்ட் இது. ஸோ 2 செஸ்ட் ஏரியாவுக்கு நடுவுல இந்த பாயிண்ட் வந்து இருக்கும். REN 17ன்ற இந்த பாயிண்ட்டும் வந்து ஒரு 1 மினிட் வந்து பிரஷர் கொடுத்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா K27ன்ற பாயிண்ட். இது கரெக்டா நம்மளோட காலர் போன்ல தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி சொன்ன பாயிண்ட் வந்து REN 22 தொண்டைக்குழி பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் தொண்டைக்குழியில இருந்து உங்களுடைய 2 ஃபிங்கர்ஸ் இப்படி வச்சீங்கன்னா இந்த சைடு இது செகண்ட் ஃபிகர் முடிகிற இந்த பாயிண்ட்டும் அதே மாதிரி தொண்டைக்குழியோட இரு பக்கமும் இருக்கு. ஸோ அதே மாதிரியே இந்த தொண்டைக்குழி இங்க இருக்குன்னா இப்படி வச்சிங்கன்னா இங்க முடிகிற இந்த பாயிண்ட்டும், தொண்டைக்குழியில இப்படி வச்சிங்கன்னா இந்த சைட் முடிகிற பாயிண்ட்டும். ஸோ பேசிக்கலா இந்த காலர் போன் இது வந்து கிட்னி சேனலோட லாஸ்ட் பாயிண்ட் இது. ஸோ இந்த ஏரியாலையும் வந்து நல்ல ப்ரெஷர் வந்து கொடுத்துக்கோங்க. லைக் மைல்டு அந்த 1 மினிட் ப்ரெஷர் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா லங் 3 பாயிண்ட். இது ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம். ஜஸ்ட் உங்களோட கையை வந்து ரைஸ் பண்ணிட்டு உங்க டிப் ஆஃப் த நோஸ் வந்து அந்த கையில படுற மாதிரி பண்ணுங்க. ஸோ எந்த இடத்துல அது வந்து படுதோ அந்த இடம் தான் லங் 3. இந்த இடத்துலயும் ஒரு 1 மினிட் வந்து நல்ல ப்ரெஷர் வந்து கொடுங்க. அடுத்த மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா சுஜோக் அண்ட் சி தெரப்பில எப்படி பண்றதுன்றது வந்து பார்க்க போறோம். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரலுக்கு கீழே நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிற இந்த ஏரியாவில் என்ன பண்ணுங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கோங்க. எதர் வந்து இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பால் இருந்தது அப்படின்னா நல்லா இந்த இடத்த உள்ளங்கை ஃபுல்லாகவும் மசாஜ் நல்லா பண்ணலாம். ப்ளஸ் வந்து மெயினாக நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலையும் நல்லா இந்த மாதிரி ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டு இன்கேஸ் இந்த மாதிரி தம் பேட் மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ப்ரெஷர் வந்து கொடுத்துக்கோங்க. இது பேர் வந்து தம் பேடு, தம்பில் மாட்டிட்டு பண்ணுறது. இன்கேஸ் இந்த பொருள் எதுவுமே இல்லைன்னாலும் ஜஸ்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணி இந்த ஏரியாவில் நல்ல ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் வந்து பேப்பர் போர் இல்லை டிரான்ஸ்போர்ட் டேப்புன்ட்டே வந்து உங்களுக்கு வந்து கடைகளில் வந்து விற்கும். ஸோ அதில் இந்த மாதிரி கடுகை வந்து ஒட்டிட்டு இங்கே நான் மார்க் பண்ணியிருக்கிற இந்த ஏரியாவில் வந்து ஃபுல்லாக வந்து கவர் ஆகிற மாதிரி வந்து ஒட்டிடுங்க. அதாவது இந்த 2 சைட்லையுமே நீங்கள் வந்து ஒட்டலாம். இப்போ நான் உங்களுக்காக காமிக்கிறதுக்காக ஒரு ஏரியா ஒட்டியிருக்கேன். ஸோ இதே மாதிரியே இன்னொரு பேப்பர் போர் டேப்பில் ஒட்டிட்டு கடுகை ஒட்டிட்டு இந்த மாதிரி ஏரியாவில் வந்து ஒட்டிட்டு ஒரு 8 to 12 hours வரைக்கும் இதே போல கையில வச்சுக்கோங்க. இது ஈரம் படாம இருக்கணும். என்னோட மற்ற வீடியோஸ்லயும் சொல்லியிருப்பேன் எப்படி சுஜோக் மெத்தட்ல வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி சீடு ஒட்டிட்டு 8 to 12 hours வந்து ஈரம் படாம வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ரிமூவ் பண்ணி நீங்க தூக்கி போட்டலாம். ரீயூஸ் பண்ண வேண்டாம். இது வந்து சுஜோக் மெத்தட்ல எப்படி ட்ரீட்மெண்ட் பண்றதுன்றது. அடுத்து வந்து மோக்ஷா தெரப்பி அந்த மெத்தட்ல வந்து எப்படி எனர்ஜைஸ் பண்றது அப்படின்றது. இது வந்து மோக்ஷா ஸ்டிக்கு. இது வந்து கடைகள்லயும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது விற்கிற கடைகள்லயும் இருக்கும். இல்லைன்னா நீங்க எங்க கிட்டயும் வந்து வாங்கிக்கலாம். இது மோக்ஷா ஸ்டிக். இது வந்து நியூ ஸ்டிக். இது வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணது. ஸோ என்ன பண்ணணும்னா இதை ஜஸ்ட் பத்த வச்சுட்டு நீங்க அதோட பத்த வச்சும் போதே பாத்தீங்கன்னா புகை மாதிரி வரும். அந்த நெருப்பு கங்கும் தெரியும், பிளஸ் புகையும் வந்து வரும். ஸோ என்ன பண்ணணும்னா இங்க நான் ஆல்ரெடி சுஜோக் மெத்தட்ல உங்களுக்கு மார்க் பண்ணிருக்கிற இடத்துல ஒரு 3 to 5 minutes இல்ல 1 to 2 minutes கூட ஓகே. இல்லைன்னா அட்லீஸ்ட் 3 minutes ஆச்சும் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களோட சுண்டு விரலை இந்த மாதிரி வந்து இப்படி ஒரு பேலன்சிங்க்கு வச்சுக்கணும். ஏன்னா அந்த சூடு தாங்குற அளவுக்கு மேல பற்றக்கூடாது. ஸோ சூடு தாங்குற அளவுக்கு இந்த மாதிரி வந்து காமிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அக்குப்ரெஷர்ல வந்து பாத்தீங்கன்னா LU6ன்னு ஒரு பாயிண்ட் வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பாயிண்ட்லயும் ஒரு 2 to 5 minutes வரைக்கும் இதே போல வந்து மோக்ஷாவை வந்து நீங்க வந்து காமிக்கலாம். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன்.
ஸோ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இப்போ நான் காமிச்ச அந்த 3 மெத்தட்லையுமே பண்ணமா இல்லை ஏதாச்சும் ஒரு மெத்தட் போதுமா இல்லை எனி திங் பண்ணலாமான்ட்டு. ஸோ வந்து நீங்கள் எந்த மெத்தட் வேணாலும் பண்ணலாம். எய்தர் எல்லா 3 மெத்தட்லையும் யூஸ் பண்ணியும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், இல்லை ஏதாச்சும் 2 இல்லை ஏதாச்சும் 1 எந்த மெத்தட்ல வேணாலும் பண்ணலாம். ஸோ எதில் பண்ணாலும் நல்ல எஃபெக்டிவ் ரிசல்ட்ஸ் இருக்கும். இந்த 3 மெத்தட்லையும் தாராளமாக வந்து பண்ணலாம். ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். நன்றி.